வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிகமான சளியால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு எப்படி நம்ம வீட்டிலையே இயற்கை முறையில் இந்த சளியை மெல்ட் பண்ண வைக்கிறது, கரைய வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்கள ஒரு பில்லோவில் குப்புற படுக்க வச்சுட்டு அவங்க வயிறு பில்லோவில் இருக்க மாதிரி வச்சுக்கணும். நம்ம கைகளை உபயோகப்படுத்தி நல்லா முதுகு முழுக்க தட்டணும். பேட்டிங் முறைப்படி நல்லா தட்டணும். கைகளை குவிச்சு வச்சுக்கிட்டு தட்டணும். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் இதமாக தான் இருக்கும். அதே மாதிரி 2 பக்கமும் சைடில் திரும்ப சொல்லி அவங்களோட விலா எலும்பு, முதுகு எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி ஒரு 4 நிமிஷத்துக்கு, ஒரு பக்கம் 2 நிமிஷம்னு வச்சுக்கிட்டு 4 நிமிஷத்துக்கு தட்டணும். இதை சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி தட்டி அவங்களோட சளியிலேருந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். தேங்க்யூ.